வணக்கம், ஸ்ரீ சோலார் கோயம்புத்தூர். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் எல்சிடி வால் கிளாக். ஸோ வால் கிளாக் கிடையாது, இது டேபிள்லையும் வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து அலாரம் செட் பண்ணிக்கலாம், 12 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ்னு செட் பண்ணிக்கலாம், டைம் செட் பண்ணிக்கலாம், அண்டு டேட்டு, இயரு, மந்த்து இதையும் செட் பண்ணிக்கலாம். அது போக டெம்பரேச்சர் என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படிங்கிறத வந்து சென்சார் மூலியமாக இது பண்ணி தருவாங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9367912615. இந்த நம்பரில் கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய அலாரம் சிஸ்டம் இருக்குது. இதில் வந்து 3H பேட்டரி போட்டாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு டைம் நல்ல பிராண்டடான பேட்டரி நீங்கள் போட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் 6 மந்த்துக்கு மேலே ஒர்க் ஆகும். பார்க்குறது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு கிஃப்டாவோ அல்லது வந்து படிக்கிற குழந்தைகளுக்கோ இல்லை ஜாபுக்கு போகிறவங்களுக்கு இதை கொடுத்தீங்களா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். ஏன்னா சொன்ன நேரத்தில் இது வந்து கரெக்டாக எழுப்பி விட்டு நல்ல டிஸ்பிளேயான இது ஆட்டோமேட்டிக் சென்சார் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட் எரியும். பகலாக இருந்தால் லைட் எரியாது. சூப்பர்.